உலகத்திலேயே என் ஃப்ரெண்டுக்கு தாங்க சரியான ஒரு அறிவாளி. என்ன அப்படின்னா, எவனா ஃப்ரிட்ஜுக்குள்ளே கத்திரிக்காய் விதைகளை வைப்பாங்களா, கத்திரிக்காய் செடிகளை வைப்பாங்களா பாருங்கள். என் ஃப்ரெண்டு ராஜுக்கு தான் இவ்வளோ மூளை அதிகம். ராஜேஸ்வரிக்கு அவங்க அம்மா வீட்டிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. காய்கறியே வாட மாட்டேங்குது, அதில் கத்திரிக்காய் செடி மட்டும் வாடிடுமா, நல்லாயிருக்கும் ஃப்ரெஷ்ஷாக அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பான வேலை பார்த்துருக்காங்க பாருங்கள். இதை போயிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருக்காங்க. இந்த நாற்று, அதாவது கத்திரிக்காய் மிளகாய் செடி, இதை போயிட்டு கவரில் கொண்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருக்காங்க. எவ்வளோ ஒரு புத்திசாலித்தனம் கேட்டால், ஏங்க வெஜிடபிளே வதங்காமல் வாடாமல் இருக்குது அப்படின்னும் போது இந்த செடி என்ன இன்னும் நல்லா தானே இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவுபூர்வமான ஒரு பதிலை சொல்கிறாங்க. ஐயோ ஆத்தே, மழையாக இருக்குதுங்க. சரி, இந்த மழையிலே வளர்த்துருவோம் அப்படின்ட்டு வந்தேன். பாருங்கள், இது எல்லாமே இங்கே நான் நட்டு வளர்க்கணும். ஏன்னா தூறல் தெரியுதுங்களா, தூறலாக இருக்குது. வளர்த்துட்டு நட்டு வச்சிட்டோம்னு வைங்க, மழையில் நல்லா சீக்கிரமாக வளர்ந்துடும். அதனால் ஐயோ தூறல் போட்டே இருக்குது. நான் இதை வளர்க்க போகிறேன். இந்த நாற்றை வளர்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். அவங்க என்னைக்கு எடுத்துகிட்டு வந்தாங்கன்னு தெரியல. ஃப்ரிட்ஜில் வச்சு பதப்படுத்தி மேடம் கிட்ட கொண்டு வந்து எங்கள் ஃப்ரிட்ஜில் 1 மணி நேரம் தூங்க வச்சுட்டு இப்போ தான் எடுத்துகிட்டு வந்து நான் நட போகிறேன். ஓகே, அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.